வெல்கம் டு டெக்கினோஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூஎஸ்பி கேபிள் யூஸ் வழியாக எப்படி நம்ம லேப்டாப்பில் இன்டர்நெட் கொண்டு வர வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய லேப்பில் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், கிராஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நான் என்னோடய மொபைலில் யூஎஸ்பி கேபிள் வழியாக நான் இது பண்ணியிருக்கேன். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே பர்சனல் ஹாட்ஸ்பாட்னு ஒரு கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணிக்கலாம். பர்சனல் ஹாட்ஸ்பாட்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதர் ஷேரிங் மோடிக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணோன்னே ஷேர் ஃபோன் நெட்வொர்க் வியா யூஎஸ்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் கரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நெட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வாங்க நான் என்னோடய லேப்டாப் ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் நம்ம இப்போ நம்மளோட இதில் நெட்டு கனெக்ட் ஆகிட்டு லேப்டாப்பில் பார்த்திங்கன்னா நெட்வொர்க் 20 இன்டர்நெட் அக்சஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வச்சுருக்கிறது கவர்மெண்ட் லேப்டாப் தான். இது கண்டிப்பாக ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.